வெல்கம் டு லைக் டு ஷேர் சேனல். இன்றைக்கி நாம் விக்கல் வந்தால் எப்படி ஈஸியாக சரியாக்குறதுன்றது தான் பார்க்க போகிறோம். விக்கல் எல்லாருக்கும் சாதாரணமாக வரக்கூடியது தான். அது தண்ணி குடித்த உடனே சரியாயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. சிலருக்கு அது லாங் டைமாக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த ரெமெடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸியானது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருள்: ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர், ஒரு லெமன், ஒரு ஸ்பூன் ஹனி போதுமானது. வார்ம் வாட்டரில் கட் பண்ணி லெமனை பிழிஞ்சு விடுங்க. ஹனியை அதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதை எடுத்து அப்படியே குடிச்சிடாதீங்க. மெதுவாக சிப்பாக வாய் எடுக்காமல் ஸ்லோவாக குடிங்க. அது குடித்து முடித்தவுடனே உங்களுக்கு கண்டிப்பாக விக்கல் சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.